Hello friends, welcome to MAXii Kitchen and Vlogs. நம்ம இன்னைக்கு இந்த புடலங்காயை யூஸ் பண்ணி ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸ் ரெசிபி எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி எங்க சேனல் நீங்க Subscribe பண்ணலனா கண்டிப்பா Subscribe பண்ணிக்கோங்க. MAXii Kitchen and Vlogs. ஃபர்ஸ்ட் நம்ம இதோட தோலை ஃபுல்லா ரிமூவ் பண்ணி எடுத்துக்கலாம். நிறைய பேர் இதில் கூட்டு பொரியல் எல்லாமே செய்வாங்க. ஆனால் பிள்ளைங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இதோட ஃப்ரை பண்ணுற ஐட்டம் தான் ரொம்ப பிடிக்கும். நீங்கள் ஒரு வாட்டி இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள், ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட செஞ்சு கொடுக்கலாம், ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஃபஸ்ட்டு இந்த தோலை ஃபுல்லாக ஃபஸ்ட்டு ரிமூவ் பண்ணிடலாம். இப்போ ஃபுல்லாக தோலை ரிமூவ் பண்ணியாச்சு. இப்போ இதை ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணிக்கலாம், அதாவது ரிங்ஸ் டைப்பில் அந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம ஆல்ரெடி நம்ம சேனலில் ஒரு முள்ளங்கி ஃப்ரைங்கிற வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ ஒன்ஸ் நீங்கள் பார்க்கல அப்படின்னா போய் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். இந்த முள்ளங்கி சாப்பிடாதவங்களுக்குலாம் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்பவே சூப்பராக விரும்பி சாப்பிடுவாங்க. லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்க்காதவங்க போய் பாருங்கள் ஃப்ரீயாக இருக்கிறப்ப. இப்போ ஃபுல்லாக ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணி முடிச்சாச்சு. இதை இப்போ ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணி வச்சாச்சு. இப்போ ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணதை உள்ளே பார்த்திங்க அப்படின்னா விதையாக இருக்கும், அதை ஃபுல்லாக ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ரிங்ஸ் டைப்பில் செஞ்சு வச்சுக்கலாம். இப்போ நம்ம ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ண எல்லாத்தையும் இந்த மாதிரி ரிங்ஸ் டைப்பில் செஞ்சு ரெடியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ உள்ளே இருக்க விதையெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு ரொம்ப அழகாக சூப்பராக ரவுண்ட் ஷேப்பில் ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. மிக்சிங் பவுலில் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் போல் கடலை மாவு ஆட் பண்ணிக்கலாம், 1 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு ஆட் பண்ணிக்கலாம், ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கோங்க, ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் போல் மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு ஆட் பண்ணிவிட்டு இதோட நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஒரு கெட்டியான பதத்துக்கு நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப கட்டி கட்டியாக ஃபார்ம் இருக்கக்கூடாது, நல்லா மிக்ஸ் பண்ணி அந்த பஜ்ஜி மாவு பதத்துக்கு நம்ம செஞ்சு எடுத்துடலாம். நல்லா கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் வரணும் பாருங்கள், இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். இப்போ இதோட நம்ம ரவுண்ட் ஷேப்பில் ரெடி பண்ணி வச்சோம் இல்லையா, இதை இந்த மாவில் டிப் பண்ணி எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம். அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள். ஸோ நம்ம ஆக்சுவலாக ஃப்ரை பண்ணி எடுக்க ஒரு பேனில் எண்ணெயை சுடு பண்ணியிருக்கலாம். எண்ணெய் சுடுனதுக்கப்புறம் நம்ம ஒவ்வொரு பீஸாக எடுத்து அந்த மாவில் டிப் பண்ணி எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். ரொம்பவே சிம்பிளான ரெசிபி இது. இதை ஃப்ரை பண்ணுறப்ப மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ஃப்ரை பண்ணணும், இல்லைன்னா வெளியே ஃபுல்லாக நல்லா மொறுன்னு ஆயிடும், உள்ளே பச்சை பச்சையாக இருக்கும். அப்போ சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. ஸோ நீங்கள் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு 3 to 4 minutes வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். அப்போ தான் ரொம்பவே சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி இன்னொரு பேட்சை போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை என்னோட ஷேர் பண்ணிக்கலாம் கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனில். மீண்டும் ஒரு சூப்பர் ரெசிபியோட நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அதுவரையில் வாசனை ரசித்தபடி காத்திருப்போம் ருசிக்க. தேங்க்யூ ஸோ மச். ஹேவ் எ நைஸ் டே. பபாய்.